வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம தீரன் டிராக்டர்ஸில் பார்த்தீங்கன்னா ஜான் டீர் 5204 டிராக்டரும் ஆம்பால் பேலரும் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 2012 மாடலுங்க, 50 ஹெச்பி வரும். ரெண்டாவது ஓனர் வண்டிங்க. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக், டபுள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. TN 32 ரெஜிஸ்ட்ரேஷன். டயர் பார்த்தீங்கன்னா பேக் 90% இருக்குங்க. பேட்டரி, கிளச் பிளேட்லாம் புதுசு போட்டிருக்காங்க. TN 32 ரெஜிஸ்ட்ரேஷன். புக்கு கையில் இருக்கும். இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டேக்ஸ் பெண்டிங்கில் இருக்குங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மணலூர்பேட்டை அருகில் தாங்க இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆம்பால் பேலருங்க, 2024 மாடல் TLX சிஸ்டம் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆம்பாலோட ஒரிஜினல் TLX தாங்க ஃபிட் பண்ணியிருக்காங்க. வண்டியும் பேலரும் பார்த்தீங்கன்னா ஒரே லொக்கேஷனில் தாங்க இருக்குது. வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 4,95,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலையுமே நேரில் பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் ஓட்டி பார்த்து வண்டி எடுங்க. புக்கு பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. ரொம்ப லாங்கிலேருந்து போகிறீங்க அப்படின்னா அதிக அமௌண்ட் போட்டு அட்வான்ஸ் போட வேணாம். மினிமம் அமௌண்ட்டுக்கு அட்வான்ஸ் போட்டால் போதும். உங்கள் நண்பர்கள் யாராவது ஜான் டீர் 5204 பிளாக் இன்ஜின் வண்டியும் ஆம்பால் பேலரும் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.